ம் இந்த கவர் ஓப்பன் பண்ணு. அது இல்லை கீழே அட்டை அதை ஓப்பன் பண்ணி உள்ளே எடுத்து காட்டு. கீழே வச்சு காட்டு. டூல் கைடு டூலை காட்டு ஃபஸ்ட்டு. கைடுமா? ஓகே, இப்போ ஃபோன் ஆன் பண்ணும். கீழே வச்சு ஆன் பண்ணு. பிளாக் கலர் இருக்கும் பாரு, அதான். கீழே அது பிளாக் கலர், அதேதான். இது கையை சுமார். திருப்பி கடிக்கலாம். இல்லை அது இல்லை, அதை விட்டுரு. நான் கேமரா திருப்பி தான் சொல்கிறேன். திருப்பி கேமரா கட்டு.